Hi everyone, welcome back to another video. Cook with Comali la Sherin cook panna Ghajar Ka Halwa எப்படி செய்றதுன்னு பார்க்கலாம். First இந்த ரெசிபி செய்யிறதுக்கு ஒரு கடாயில 2 டேபிள்ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். கீ ஹீட் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமா பாதாம் and முந்திரி இது ரெண்டுத்தையுமே நல்ல கோல்டன் ப்ரவுன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி தனியா ஒரு பிளேட்க்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே கடாயில நம்ம துருவன கேரட் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணிட்டு இந்த கீல நல்லா நம்ம வதக்கிக்கலாம். கேரட்டோட கலர் சேஞ்ச் ஆகி ஆரஞ்சு கலர்ல வரும். அது வரைக்கும் நம்ம இத நல்லா வதக்கிக்கலாம். காஜர் மீன்ஸ் கேரட், அதனால தான் இது காஜர் கா ஹல்வா அப்படினு சொல்றாங்க. இப்போ கேரட்டோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நான் 500 கிராம் துருவன கேரட் எடுத்துர்க்கேன். சேம் அதே மாதிரி 500 ml நான் மில்க் எடுத்துர்க்கேன். 1/2 kg கேரட் plus 1/2 லிட்டர் மில்க். இந்த கேரட் மில்க்லேயே கம்ப்ளீட்டாக குக் ஆகணும். ரொம்ப சாஃப்டாக அண்ட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது மில்க்லாம் அப்சர்வ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 ஏலக்காயை நான் தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி இன்னும் ரிச்சாக வேணும்னா நீங்கள் சாஃப்ரான் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சுகரோட லெவலை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது இன்னும் கொஞ்சம் இலகி வரும். ஸோ அந்த சுகருமே டிசால்வ் ஆகி நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக காஜர் கா ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த நட்ஸ் இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸில் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்கிட்ட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு ப்ரெஸ் த பெல் பட்டன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.